வாங்க நாம் இன்றைக்கி கேரட்டை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. நாம் இந்த கேரட்டை வச்சு சிறுபருப்பு போட்டு, அதாவது பச்சை பருப்பு இல்லைனா பாசிப்பருப்புன்னு சொல்லக்கூடிய இந்த சிறுபருப்பை போட்டு நம்ம வந்து ஒரு சூப்பரான பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு கேரட் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தையும் சேர்த்துக்கலாம். உளுந்தோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது உளுந்தோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கும் கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஸோ வெங்காயத்து கூடவே வந்து நம்ம பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் கிடையாதுங்க. லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் நான் 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம பாசிப்பருப்பை, அதாவது பச்சை பருப்பை வந்து நல்லா ஊற போட்டு வச்சுருந்தேன். ஸோ சீக்கிரமாகவே இது வந்து ஊறி வந்துடுங்க. ஒரு குட்டி பவுல் அளவுக்கு இல்லைனா ஒரு கைப்பிடி அளவுக்கு சிறுபருப்பை வந்து ஊற போட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூடவே வந்து நறுக்கி வச்ச கேரட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் 1/4 கிலோ அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேரட் லைட்டாக கொஞ்சம் வெந்து வர்றதுக்காக நான் தண்ணியை மட்டும் சேர்த்துருக்கேங்க. தண்ணியை சேர்த்துட்டு நம்ம இதை கொஞ்சம் வேக வைக்கணும். 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு வெந்து வந்தால் போதுங்க. அதாவது இந்த பருப்பு பார்த்திங்கன்னா மலர்ந்து வரணும், வெந்து வரக்கூடாது. லைட்டாக மலர்ந்து வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். ஸோ 5 நிமிஷத்துக்கு மேலே நான் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா மலர்ந்து சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்ச கொத்தமல்லியை தூவிட்டு சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு கேரட் பருப்பு பொரியல். கண்டிப்பாக இந்த சிம்பிளான ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.